வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரக்சிசம். அதாவது வேற ஒண்ணும் இல்ல. நம்மளுக்கே தெரியாம நம்ம மசிக்க ஆரம்பிச்சுருவோம் நம்ம வாய. ஸோ இதனால என்னென்ன பிரச்சனை வரும், யார் யாருக்கு இந்த பிரச்சனை வரும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பிரக்சிசம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரக்சிசம்னா வேற எதுவுமே கிடையாது. நம்ம பற்களை நம்ம மசிக்க ஆரம்பிச்சிரும் நமக்கே தெரியாம. அதாவது கிரைண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ இது எந்தெந்த நேரத்தில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் நைட் நேரத்தில் மட்டும் இந்த மாதிரி பல்லு கடிப்பாங்க. அது அவங்களுக்கே தெரியாது. பட் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணுற அளவுக்கு சத்தமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி டே டைமில் பிரக்சிசம் இருக்கும். அதாவது டே டைமில் நம்ம முழிச்சுட்டு தான் இருப்போம். பட் நம்மளுக்கே கான்ஷியஸ்னஸ் இல்லாமல் நம்ம பற்களை கடிக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஓவராக ஸ்ட்ரெஸ் ஆகி நம்ம டென்ஷனை எங்கேயும் காட்ட முடியாமல், நம்மளோட ஃப்ரஸ்ட்ரேஷனை எங்கேயும் காட்ட முடியாமல், நம்ம அழுகை எங்கேயும் காட்ட முடியாமல், நம்ம எமோஷன்ஸை உள்ளேயே வச்சு அது சைக்கலாஜிக்கலாக நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகி நம்மளுக்கே தெரியாமல் நம்ம பற்களை அந்த டென்ஷனுக்கு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு கடிக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக பற்களை யூஸ் பண்ணாமல் இருக்கும் போது நம்ம 2 பற்களுக்கும் நடுவில் 2 mm கேப் நார்மலாகவே வந்துடும். நம்ம அன்கான்ஷியஸாக நம்ம ரெஸ்ட்டில் இருக்கும் போது இந்த 2 mm கேப் நார்மலாக வந்துடும். ஸோ ஆனால் இந்த மாதிரி பிரக்சிசம் பிரச்சனை இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2 mm கேப்பை அது க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி கிரைண்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணும்போது இப்போ ஒரு சத்தம் கேட்குது இல்லைங்களா, இந்த மாதிரி சத்தம் வெளியே இருக்கவங்களுக்கு கேட்கும். பட் நமக்கு அது ஸ்ட்ரைக் ஆகாது. அதே மாதிரி கான்ஷியஸாகவும் இருக்காது. ஆனால் மற்றவங்களுக்கு அது டிஸ்டர்ப் ஆகிற அளவுக்கு சத்தமாக இருக்கும். இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணும்போது என்ன ஆகும், என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பற்கள் இந்த இடம் கார்னர்ஸ் ஷார்ப்பாக இருக்குது இல்லைங்களா, அது நம்ம சாப்பிட்றதுக்கு உதவுற கஸ்ப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம சாப்பிட்றதுக்கு உதவுறதுல உடஞ்சி போயிடும். நம்ம பற்கள் சிப் ஆகி உடஞ்சி விழுந்துடும். அதே மாதிரி இந்த இடம் ஃப்ளாட் ஆகிடும். இந்த மாதிரி ஏற்ற இறக்கங்கள்லாம் இல்லாமல் ஃப்ளாட் ஆகிடும். அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பற்களுக்கு உள்ளே இருக்க லேயர்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வெளியே எக்ஸ்போஜர் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அது வெளியே தெரியும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கூச்சம், பல் கூச்சம் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். எல்லா நேரத்துலையும் நம்ம சுடுதண்ணி குடிக்கிறோமோ, பச்சை தண்ணி குடிக்கிறோமோ, சாப்பிட்றோமோ, ஸ்வீட்டோ எது சாப்பிட்டாலுமே நம்மளுக்கு கூச்சத்தன்மை ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி பற்கள் உடைஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த கம்ஸ் இருக்குது இல்லைங்களா, ஈருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது லூஸ் ஆகி அதே மாதிரி ப்ளீடிங், அதாவது ஈரில் ரத்த கசிவு ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ சப்போஸ் நைட்டில் பிரக்சிசம் அப்படின்னா, நைட்டில் பல்லு கடிக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு காலையில் ப்ரஷ் பண்ணும்போது இந்த ஈரில் ரத்த கசிவு நிறைய இருக்கும். அதே மாதிரி டே டைம்லேயும் நம்ம பல்லை கடிக்கிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு அடிக்கடி சாப்பிடும் போதெல்லாம் ரத்த கசிவை நம்மளால் உணர முடியும். ஸோ அதே மாதிரி இந்த பற்கள் லூஸ் ஆகி விழுந்துடும். ஸோ சீக்கிரமாகவே பற்களை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பல்லை கடிக்கிற பிரச்சனை யாருக்கு ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆஃபீஸ் போகிற பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி இந்த ஸ்ட்ரெஸ்ஸை வெளிக்காட்ட முடியாமல் உள்ளேயே வச்சுக்கிறாங்க இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இந்த பல்லை கடிக்கிற பிரச்சனை ஜாஸ்தியாக அவங்கக்கிட்ட பார்க்க முடியும். பட் ரொம்ப காமனாக யார்கிட்ட பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறை, அதாவது போலீஸில் வேலை பார்க்குற எல்லா ஆண்களுக்கு பெண்களுக்கும் இது ரொம்ப காமன். அதுவும் நைட் டைமில் பல்லை கடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே காமன் அவங்கள பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே இருந்த பிரச்சனை டென்டிஸ்ட் கிட்ட போனோம் அப்படின்னா, அவங்க ஃப்ராக்சர் ஆனதோ இல்லை உடஞ்சி போன பல்லோ, இல்லை உங்களுக்கு பல் அரிச்சு போயிடுச்சு, அந்த இடத்துல சென்சிட்டிவிட்டி, அதாவது கூச்சம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா கூடயுமே அவங்க டென்டிஸ்ட் சரி பண்ணிடுவாங்க. சரி பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக உங்களுக்கு ஒரு ரீட்டைனர் மாதிரி ஒன்று தருவாங்க. அது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். நம்ம வாயில் பற்களுக்கு மேலே அதை மாட்டிக்கலாம். அது வெளியே டிஃப்ரெண்ட்டாக தெரியாது. ஆனால் உங்களுக்கு மெக்கானிக்கலாக ஒரு 2 mm கேப் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ இது கொடுக்கும் போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நம்ம மசிச்சாலுமே நம்ம பற்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாமல் அது பாதுகாத்துக்கும். இது நைட் டைமில் மட்டும் இருக்குது அப்படின்னா, பல் கடிக்கிற பிரச்சனை நைட் டைமில் மட்டும் இருக்குன்னா நைட் டைமில் மட்டும் போட்டுக்கலாம். இல்லை காலையிலையும் இருக்குது அப்படின்னா, சாப்பிட்ற நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் இதை போட்டுக்கலாம்.
எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காம நம்ம வந்து அதுலேருந்து பாதுகாத்துக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு.